நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி நமக்கு கூகுள் மேப்லேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இந்த கிஃப்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னா ஜெர்மன்லேருந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியே இந்த கிஃப்ட் அனுப்புகிறதா ஒரு மெயில் ஒன்று வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி தான் வந்து நமக்கு வந்து இந்த கிஃப்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. இந்த கிஃப்ட்டு இப்போ என்ன இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் கூகுள் மேப்போட லோக்கல் கைடு அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கூகுள் மேப்பை தான் நம்ம வந்து சர்ச் பண்ணுறோம். அந்த மேப்பில் அந்த இடத்த பற்றியோ அந்த இடத்த பற்றின ஃபோட்டோவோ நம்ம வந்து மேப்பில் போய் தான் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அந்த மேப்பில் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த ஆட் பண்ணுறதோ அந்த இடத்த பற்றின ஃபோட்டோஸ் ரிவ்யூஸ் அதெல்லாம் வந்து கூகுள் மேப்பில் ஆட் பண்ணுறவங்க தான் கூகுள் மேப்போட லோக்கல் கைடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் அந்த இடத்தெல்லாம் வந்து கூகுள் மேப்பில் ஆட் பண்ண உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸை பொறுத்து உங்களுக்கு லெவலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த லெவலை பொறுத்து உங்களுக்கு கூகுள்லேருந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன கிஃப்ட்டுங்களை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூகுளோட ஆஃபர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி தான் நமக்கு வந்து இந்த கிஃப்ட் வந்து நமக்கு வந்து இப்போ சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ லோக்கல் கைடு அப்படின்னா என்னன்றதை ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது கவரு. ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு தேங்க்யூ ஃபார் அப்டேட்டிங் இன்ஃபர்மேஷன் ஆன் கூகுள் மேப்பு. கூகுள் மேப்லேருந்து நமக்கு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. கூகுள் மேப்பில் நீங்கள் இடத்த ஆட் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து லெட்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததான் வாவ், இதுதான் அந்த கிஃப்ட்டு. கூகுள் மேப்போட சிம்பிளை போட்டு பேக் ஒன்று நமக்கு அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த கிஃப்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள்ஸ் இருக்குது. கூகுள் லோக்கல் கைடு அண்ட் கூகுள் மேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஹாப்பி. கிஃப்டோட ஒர்த் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே நாம் இதை கூகுள்லேருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்றதுனால ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் கூகுள் மேப்போட ஒரு லோக்கல் கைடாக இருந்து இந்த மாதிரி கிஃப்ட் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.